ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பல்சர் 150 பேக் பிரேக் ட்ரம் பிரேக்லேருந்து நாய்ஸாக வந்துட்டுருக்கு. ப்ளஸ் அது ரிட்டர்ன் ஆக மாட்டேங்குது. அதில் எப்படி க்ரீஸ் பேக்கிங் பண்ணுறது, அப்புறம் நாய்ஸ் வராமல் எப்படி க்ளீன் பண்ணுறது, பிரேக் ஷூஸுன்றது தான் பார்க்க போகிறோம். இது இப்போ எடுத்து வச்சிட்டோம். எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஆக்சில் மட்டும்தான் எடுத்துருக்கோம். ஆக்சில் எடுத்து வீல் எடுத்துட்டோம். ஆக்சில் எடுக்கிறதுக்கு இந்த சைடு வந்து 17ஆம் நம்பர் பவுலு, அந்த சைடு 22ஆம் நம்பர் போல்டு வரும். அதை மட்டும் கரெக்டாக எடுத்துட்டோம்னா, ஆக்சில் எடுத்துவிட்டால் இது வந்துடும் வெளியே தனியாக. இந்த போல்டு எடுத்துடாதீங்க கைஸ். இதை எடுத்திங்கன்னா ஸ்ப்ராக்கெட் உங்களுக்கு வந்துடும். அப்புறம் திருப்பி அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும், தேவையில்லாத வேலை. அதனால் அதை தொடாதீங்க. அப்புறம் வீல் எடுத்துகிட்டு ட்ரம் ஷூ எடுத்தாச்சு வெளியே. டஸ்ட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் க்ளீன் பண்ணி எம்ரி ஷீட் போட்டு லேசாக தொடச்சி விட்டு போட்டோம்னா சரியாயிடும். அதுக்கப்புறமா இதை க்ளீன் பண்ணணும் கைஸ். பேரிங் சேக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ அந்த சைடு ஒன்று வரும், இந்த சைடு ஒன்று வரும், ஸ்ப்ராக்கெட்டில் ஒன்று வரும். அதுக்கப்புறமா இதுதான் கேம் லிவர்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் புஷ் பண்ணுறதுனால தான் பிரேக் ஃபங்க்ஷன் ஆகுது. இதை ரிமூவ் பண்ணி இதுக்குள்ளே க்ரீஸ் பேக்கிங் பண்ணி விட்டாலும் உங்களுக்கு ரிட்டர்ன் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும் கைஸ். அது எப்படின்னு பண்ணுறதுன்னு இப்போ காட்டுறோம். இந்த கேம் லிவர் எப்படி எடுக்கிறேன்னு காட்டுறோம் கைஸ். 10ஆம் நம்பர் டீ ராடை போட்டு எடுத்துடலாம். இது கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்துச்சு, அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் டஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்ருங்க கைஸ். அவ்வளோதான், அதை ஷேக் பண்ணி எடுத்தால் வந்துடும். நம்ம சைடு பிடிச்சிக்கிட்டு அவ்வளோதான் கைஸ். அப்புறம் இங்கே காலர் ஒன்று இருக்கும். இந்த கலரே எடுத்தாச்சுன்னா அது தனியாக வந்துடும் கைஸ். இது அந்த இடத்துல உங்களுக்கு க்ரீஸ் பேக் பண்ணாலும் உங்களுக்கு பிரேக் ரிட்டர்ன் ஃப்ரீ ஆகும் கைஸ். இதை க்ளீன் பண்ணணும். அதேமாதிரி ட்ரம்மையும் க்ளீன் பண்ணணும், ஷூவையும் க்ளீன் பண்ணணும். இந்த மூணையும் க்ளீன் பண்ணிட்டு போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் கைஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஆர் சீட் போட்டு க்ளீன் பண்ணிட்டுருக்காரு நண்பர். முடிஞ்சு காட்ட முடியாது கைஸ், புது வீடியோனால, புது யூடியூபர்னால கொஞ்ச நாள் போட்டோம். இது எம்ஆர் சீட்டு ஏன் போடுறோன்னா, இந்த இடத்துல உங்களுக்கு கோடாக விழுக்கும், திட்டா ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு இருந்தால் உங்களுக்கு தெரியும் கைஸ் கிளியராக அந்த கோடு. அது எதனாலனா பேடு சரியாக உட்காராதான், பிரேக் ஷூ சரியாக தேயாமல் கரெக்டாக இதாகாமல் இருந்துச்சுன்னா அப்படி வரும் கைஸ். இது நல்லா தான் இருக்குது, அப்புறம் ஏன் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இது சிங்கிள் சைடாகவே தெரிஞ்சிருந்துச்சு கைஸ். அதனால தான் இப்படி தான் ஃபங்க்ஷன் ஆகும். நீங்கள் அமுக்கிறப்போ லாக் பண்ணும், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இன்னும் லைஃப் டைம் நிறையா இருக்குது, யூஸ் பண்ணலாம். அதனால தான் இப்போதைக்கு க்ளீன் பண்ணி போடுறோம் கைஸ். அதே மாதிரி கைஸ், இதே மாதிரி சீட் போட்டு க்ளீன் பண்ணணும், கரெக்டாக போட்டு க்ளீன் பண்ணணும் கைஸ். ஒரே இடத்துலேயே ப்ரெஷர் படுத்திங்கன்னா அந்த இடத்துல பள்ளம் விழுந்துடும் உங்களுக்கு. அப்புறம் டம்முன்னு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நாய்ஸ்லாம் வராமல் தடுக்கணும்னா கரெக்டாக க்ளீன் பண்ணணும் கைஸ். பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் கைஸ். இதேமாதிரி போட்டுட்ருக்காங்க கைஸ். எதுக்கு ரெண்டு சைடுமே போகிறோன்னா, ரெண்டு சைடு ஒரே ஈவனாக இருக்கணும். ஒரு சைடு ஸ்மூத்தாக ஒரு சைடு கொஞ்சம் ரஃப்பாக இருந்தாலும் உங்களுக்கு திருப்பி அதே நைஸ் சவுண்டு கேட்கும். ரெண்டு ஷூவையும் அதே மாதிரி பண்ணணும் கைஸ். ஒரு ஷூவை பண்ணிட்டு ஒரு ஷூவை பண்ணாமல் விட்டுறக்கூடாது. இப்போ அது க்ளீன் பண்ணணும், இது க்ளீன் பண்ணாதது டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்லா புதுசு மாதிரி இருக்கும் இது. இது கொஞ்சம் இங்கே டஸ்ட்டு தங்கியிருக்கு. இதை க்ளீன் பண்ணணும் கைஸ். இது பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணியாச்சு கைஸ். தண்ணி இருந்தால் தண்ணியில் க்ளீன் பண்ணுங்கள், டீசல் இருந்தால் டீசலை ஊற்றி க்ளீன் பண்ணிடுங்க. தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா காய வச்சுருங்க. அது திருப்பி வாட்டர் உள்ளே போயிடுச்சுன்னா கிச்சுன்னு அந்த சவுண்டு வந்துகிட்டே இருக்கும் கைஸ். மெயினாக அந்த இடத்துல அந்த ஹோல் இருக்குது பாருங்கள், இந்த ஹோலை நல்லா க்ளீன் பண்ணிடுங்க கைஸ். இதுக்குள்ளே தான் க்ரீஸ் பேக் பண்ணணும், அதுவும் காட்டுறேன் கைஸ் எப்படின்னு. இப்போ ரெண்டையும் க்ளீன் பண்ணியாச்சு கைஸ். இந்த ஃப்ரெண்ட் வந்து இந்த ட்ரம்பை க்ளீன் பண்ணிட்டுருக்காரு கைஸ். இது க்ளீன் பண்ணியாச்சு ஆல்ரெடி. அவ்வளோதான், இனிமேல் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதான், க்ரீஸ் பேக் பண்ணி, அவ்வளோதான் கைஸ். அதுவும் காட்டுறேன். அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறப்போ இந்த சைடு மட்டும் தொட்டுறாதீங்க கைஸ். டைட் பண்ணுறதோ லூஸ் பண்ணுறதோ பண்ணிடாதீங்க. திருப்பி செயின் ஸ்லாங் மாறும்,
எல்லாத்தையும் திருப்பி மாட்டிக்கிட்டே இருக்கணும் கைஸ். அதே மாதிரி இதை பார்த்தீங்கன்னா வீல் லப்பரில் இது உட்காரும். வீல் லப்பர்னு சொல்லுவாங்க, வீல் புஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. வீல் புஷ்ஷும் அப்படியே செக் பண்ணுன்னா செக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இப்போ தான் ரீசெண்டாக மாற்றணும், அதனால் நாங்கள் செக் பண்ணுறதில்ல. உங்களுக்கு காமிக்கணுன்னா கட்டுறேன் கைஸ். இதுதான் கைஸ் வீல் புஷ். இந்த புஷ்ஷில் தேய்மானம் இருந்துச்சுனாலோ இல்லை புஷ்ஷு ஹார்டாக இருந்துச்சுனாலோ உங்களுக்கு கியர் போடுறப்போ நாய்ஸ் வரும் கைஸ். இந்த புஷ்ஷை அப்பப்போ செக் பண்ணணும். இது சொன்னேன்ல அந்த பேரிங், அந்த பேரிங் கைஸ் ஷேக் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஷேக் இல்லை பார்த்துக்கோங்க நீங்கள் செக் பண்ணுறப்போ. இது க்ரீஸ் பேக் பண்ணிகிட்ருக்கோங்க கைஸ். சொன்னேன்ல அந்த ஹோல் அதுலேயும் பண்ணணும். அந்த ராடு ஒன்று வந்துச்சுல சின்னதாக, இதையும் க்ளீன் பண்ணிட்டு க்ரீஸ் பேக் பண்ணணும் கைஸ். தேவையான அளவு போட்டுக்கோங்க கைஸ். ஓவராக போட்டிங்கன்னா வெளியே வந்துடும். பறக்கும் தட்டு. அதே மாதிரி இதில் ஒரு ஓரிங் வரும் கைஸ். இந்த இடத்துல சின்னதாக தெரியுதா, அது ரொம்ப மெயின் கைஸ். கரெக்டாக போட்டுருங்க, இல்லாட்டி டஸ்ட்டு உள்ளே போயிடும். மழை தண்ணி அது கரெக்டாக சீட்டிங் பண்ணியாச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சு. இப்போ மாட்ட வேண்டியது தான். அப்புறம் இங்கே ஒரு ஆக்சில் வந்துச்சு இல்லை கைஸ், அதையும் போட்டுறணும். கிரீஸ் மிச்சம் பண்ணுறோம். இந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் கரெக்டாக மாட்டிக்கணும் கைஸ். அப்புறம் வந்து கேம் மாட்டியாச்சு. இதில் ஒரு 10ஆம் நம்பர் போல்ட்டு வரும், அதை போட்டுறணும் கைஸ். உங்களுக்கு ஃப்ரீயாக மூமெண்ட் ஆகும் கைஸ். இது கைஸ் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கனால கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் கைஸ், கண்டுக்காதீங்க. அவ்வளோதாங்க கைஸ், முடிஞ்சு. இது பிரேக் இப்படி தான் கைஸ் ஃபங்க்ஷன் ஆகுது. உங்களுக்கு தெரியுதான் தெரில மூமெண்ட் ஆகுறது. அது அப்படியே ட்ரம்மை லாக் பண்ணுங்க கைஸ். காவி அந்த புஷ்ஷில் உட்கார வைக்கிறது கைஸ். அந்த நண்பர் பார்த்தீங்கன்னா ஆக்சிலை க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. ஆக்சிலை க்ளீன் பண்ணிட்டு க்ரீஸ் போட்டு உட்கார வச்சா அடுத்து கலட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் கைஸ். ஏற்கனவே ஆயில் போட்டோம் க்ரீஸ் இல்லாததுனால. மேபி சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் போன வீடியோவில். பிரேக் ராடு, இந்த ராடு தான் நீங்கள் மீன் பிரேக் போடுறப்போ அது பிடிச்சிக்கும். மேபி பேர் வேணால் தெரியாமல் இருக்கலாம் கைஸ், ஆனால் எந்த ராடு எப்படி வேலை பண்ணணுன்னு கரெக்டாக தெரியும் கைஸ். இது கடைசியாக டைட் பண்ணிக்குவோம் கைஸ். சொன்ன மாதிரி அட்ஜஸ்டபிளில் கை வச்சிடாதீங்க கைஸ். அந்த நண்பர் பார்த்திங்கன்னா வீல் ஆக்சில் லூப்ரிகன் பண்ணிட்டு உள்ளே தள்ள போகிறாரு. இப்போ ஆக்சில் இல்லாமல் அந்த வீல் புஷ்ஷில் தான் கைஸ் நிற்கிது. இந்த 8ஆம் நம்பர் போல்ட்டு முன்னாடியே போட்டிருக்கணும், இப்போ தான் போடுறானா.
சாரி 10ஆம் நம்பர் போல்டு கைஸ். அது ஏன் இப்போ போகிறோன்னா அந்த கேம் லிவர் நம்மளுக்கு தேவையான அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் கைஸ். ஓவராக பின்னாடி தள்ளிட்டிங்கன்னா பிரேக் உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும் கைஸ். யாருங்க இது வீல் காலர் கைஸ், இது கரெக்டாக போட்டுறணும். ஓகே வெயிட். அரா ப்ரோ வெயிட் திஸ். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது. வீல் இப்படி தள்ளிட்டு அப்புறம் தான் லாக் பண்ணணும். வீட்டில் பிடிச்சிருக்கணும் கைஸ் எடுத்து, அப்போ தான் அது கரெக்டாக உட்காரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சைடு ஸ்ப்ராக்கெட் போல்ட்டு ஸ்ப்ராக்கெட்டை பிடிச்சிருக்கும், இந்த சைடு எதுவுமே பிடிச்சிருக்காதனால நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா தெரியும், இந்த இது கரெக்டாக உட்காந்துருச்சு. ஷேக் தெரியுதா? இருந்தாலும் லேசாக டைட் பண்ணி விட்டுறணும் கைஸ். அவ்வளோதான் கைஸ், மாட்டியாச்சு. லாஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு பண்ண வேண்டியதான். இது ஆக்சில் போட்டு திருப்பி எடுத்துட்டோம் கைஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இதை சுருவம் இல்லை, அதனால தான். இது மெயின் கேஸ். இது டைட் வைக்க மறந்துடாங்க. இப்போ திருப்பி ஆக்சில் போடுறோம். காலர் போடணும்டா. ஓகே வெயிட்டரோ. ஓகே இந்த மாதிரி வீலை நல்லா ஸ்பீடாக சுற்றி விட்டு குட்டியா ஓகே கைஸ், இந்த மாதிரி வீலை நல்லா ஸ்பீடாக ரொட்டேட் பண்ணி விட்டுக்கோங்க. பிரேக் இப்போ டைட்டாக இருக்கனால அப்புறம் லாக் பண்ணிக்கோங்க கைஸ். கொஞ்சம் பிளாப்பர்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க கைஸ், ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனால எடுக்காதீங்க. வீலை நல்லா ஸ்பீடாக சுற்றி விட்டுட்டு அந்த மாதிரி லாக் பண்ணி பிடிச்சிக்கிட்டு அப்புறமா டைட் பண்ணிங்கன்னா அப்போதே காட்டினேன் கைஸ். இந்த இதெல்லாம் நம்மளுக்கு பிடிச்சிக்க தேவையில்லை கைஸ். இந்த டெக்னிக் இருக்குது, இது மரண்ட சொல்கிறதுக்கு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. நல்லா ஃபுல் இந்த மாதிரி ஆக்சல் ஃபுல் டைட் பண்ணணும் கைஸ் ஃபஸ்ட்டு. அது வர பிரேக் பிடிச்சிட்டு தான் கைஸ் இருக்கணும், விட்றாதீங்க. மேபி விடலான்னு நினைக்கிறேன், எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ இல்லாதனால நாங்கள் பிடிச்சிட்டே இருப்போம் கைஸ். ஆள் இருக்குது எங்களுக்கு. அப்புறம் பிரேக் ஷூ கைஸ், நம்மளுக்கு தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் கடைசியாக.
அவ்வளோதான் கைஸ், முடிஞ்ச ஒர்க்கு. இதான் கைஸ் பின்னாடி பிரேக் ஷூ எப்படி க்ளீன் பண்ணி போடுறதுன்றது ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுன்னு தெரில கைஸ், முடிச்சிருக்கேன் ஏதோ.